ஒரு காட்டுல ஒரு அழகான பறவை குடும்பம் வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். தாய் பறவையோட பேரு சோனா. சோனாவுக்கு மீனா அப்படிங்கிற ஒரு பொண்ணும் ராணா அப்படிங்கிற ஒரு பையனும் இருந்தாங்களாம். சோனா தன்னோட பையனான ராணாவை மட்டும் ஒரு பெரிய ஸ்கூலுக்கு அனுப்பி படிக்க வச்சா. ஆனா பாவம் மீனாவை எந்த ஒரு ஸ்கூலுக்குமே அனுப்பல. ஏன்னா அவ மனசளவுல பெண் குழந்தைங்க வீட்டு வேலை மட்டும்தான் செய்யணும் அப்படின்னும் படிக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் கொண்டவளா இருந்தா. ஆனால் மீனாவுக்கும் ஸ்கூலுக்கு போய் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை நிறையவே இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் தன்னோட தம்பி ஸ்கூல் போகிறப்ப ரொம்பவே ஏக்கத்தோடு அவனையே பார்த்துட்ருப்பா. அவன் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் மீனா ஒரே ஆளாக செஞ்சிட்டு இருந்தா. அவளோட அம்மாவோ இவளை வேலை வாங்குறதுக்கு மட்டுமே பயன்படுத்திட்டு இருந்தா. அது மட்டும் இல்லாமல் சமையல் வேலை, தோட்ட வேலை, வீடு கூட்டுற வேலை எல்லா வேலையும் மீனா மட்டுமே செஞ்சிட்டு இருந்தா. இதனால மீனாவுக்கு ரொம்பவே மன உளைச்சல் அதிகமாக இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் அழுதபடியே எல்லா வீட்டு வேலையும் பார்த்துட்டு இருந்தா. மீனாவும் 9 வயசு மட்டுமே ஆன ஒரு சின்ன குழந்தை. பாவம் அவளால் இவ்வளோ வேலையை எப்படி தான் செய்ய முடியும்? இந்த மாதிரியே அவங்களோட வாழ்க்கையும் போய்கிட்டு இருந்துச்சு. காட்டில் அப்போ மழைக்காலம் ஆரம்பமாயிடுச்சு. மீனா மழையில் நினைஞ்சிட்டே பாத்திரம் கழுவுனதுனால அவளுக்கு அன்னைக்கு ராத்திரி கடுமையான ஜுரம் வந்துருச்சு. பாவம் ஜுரத்தில் ரொம்பவே முனகிட்டு படுத்திருந்தா. எப்பயும் போல மறுநாள் காலையில் பொழுதும் விடிஞ்சிச்சு. அவங்க அம்மாவோ, மீனா, நீ ஏன் இன்னும் எந்திரிக்கல? என்ன இப்படியே தூங்கிட்டு இருந்தா? தம்பிக்கு யாரு சாப்பாடு செஞ்சு கொடுக்கறது? அம்மா, எனக்கு நேற்று மழையில் நனைஞ்சதுலேருந்து உடம்புல ரொம்பவே காய்ச்சல் அதிகமாக இருக்குது. என்னால் எழுந்து நிற்க கூட முடியல. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் சமையல் செஞ்சு கொடுங்கம்மா. மீனா, ஒரு பொண்ணா இருந்துட்டு நீ இப்படிலாம் பேசலாமா? நாளைக்கு கல்யாணம் ஆகி ஒரு வீட்டுக்கு போறவனி அங்கேயும் போய் எல்லாரும் இருப்பாங்க, மாமனார் மாமியார்னு. எல்லாருக்கும் உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு செய்யாம இருப்பியா? போ, இதெல்லாம் பழகிக்க கூடாது. உடம்பு நல்லாயிடும். நீ போய் சமையல் வேலையை கவனி. பாவம் மீனா இந்த மாதிரி தான் அம்மா சொன்னதால வேற வழி இல்லாம திரும்பவும் அவளே சமையல் கட்டுக்கு போய் காய்ச்சலோடைய எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சா. அன்னைக்கு ராணாவோட ஸ்கூல்ல பெண் கல்வியை பத்தி பாடம் எடுக்கிறதுக்காக டவுன்லேருந்து ஒரு மிஸ் வந்திருந்தாங்க. அந்த மிஸ் பெண் கல்வி எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத பற்றி குழந்தைங்க எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கும் கேட்க கேட்க ராணாவுக்கு தன்னோட அம்மா தான் அக்காவுக்கு இது எதையுமே செய்யலை அப்படிங்கிற விஷயம் புரிய வந்துச்சு. கிளாஸ் முடிஞ்சு மிஸ் போனதுக்கு அப்புறமா அவளோட தோழியான சுச்சு கிட்ட ராணா எல்லா விஷயத்தையும் சொன்னான். சுச்சு, நானும் என் அம்மாவும் சேர்ந்து இத்தனை நாளா என் அக்காவுக்கு எவ்வளோ பெரிய அநியாயத்தை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு இன்னைக்கு தான் புரிஞ்சிச்சு. இன்னைக்கே போய் என் அம்மா கிட்ட சொல்லி எல்லாத்தையும் புரிய வச்சு அக்காவையும் நான் ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு வர போறேன் அப்படின்னு சொன்ன ராணா ஸ்கூல் விட்டதுக்கு அப்புறம் அந்த ஆத்து பகுதியில் இருக்கிற லூசி வீட்டு பக்கமா பறந்து வந்துட்டு இருந்தான். அப்போ தன்னோட அக்கா மீனாவும் லூசியும் ஏதோ பேசிட்டு இருக்கதை அவன் பார்த்தான். மீனா, நீ ஒன்றும் கவலைப்படாத. கண்டிப்பா என்னைக்காச்சும் ஒரு நாள் உனக்கு பிடிச்ச மாதிரி உன்னோட வாழ்க்கை மாறும். அந்த நாளுக்காக நீ காத்துட்டு இருக்கணும். லூசி, நீ சொன்ன மாதிரி இதே நம்பிக்கையில தான் நானும் இவ்வளோ நாளாக இருந்தேன். ஆனால் இதுக்கு மேலேயும் என் வாழ்க்கை மாறுங்கிற நம்பிக்கை எனக்கு துளியும் இல்லை. அதனால நான் பக்கத்தில் இருக்கிற அநாத ஆசிரமத்தில் போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு இருக்கேன். மீனா, நீ ஒன்றும் அவசரப்பட்டு முடிவெடுக்காத. எதுக்காக நீ அங்கே போகணும்? உனக்கு நாங்கள்லாம் இருக்கோம்ல. அங்கே இருக்க பிடிக்கலன்னா நீ என்னோட வீட்டுக்கு வந்துரு. இந்த மாதிரி தன்னோட அக்கா மனசு வருந்தி பேசுறதை கேட்ட ராணாவுக்கு கண்ணே கலங்கிருச்சு. அதனால அவளை வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பார்த்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மரப்பாலத்தில் அவளுக்காக காத்துட்டு இருந்தான். அக்கா, நீங்க லூசி அக்காட்ட பேசிட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் நான் மறைஞ்சிருந்து கேட்டேன். இவ்வளோ நாளா நானும் அம்மாவும் சேர்ந்து உங்களுக்கு எப்படி ஒரு கொடுமையை பண்ணியிருக்கோன்னு எனக்கு இப்பதான் புரியுது. இதுக்கு மேலேயும் நான் அதை நடக்கிறதுக்கு விட மாட்டேன். நீங்க என் கூட வீட்டுக்கு வாங்க. நம்ம அம்மா கிட்ட பேசி எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு புரிய வைக்கிறேன். கண்டிப்பா நாளையிலேருந்து நீங்களும் என் கூட ஸ்கூலுக்கு வரலாம் அப்படின்னு வாக்கு கொடுத்ததும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷத்தோட ராணா கூட தான் வீட்டை நோக்கி போனான். வீட்டுக்கு போன ராணா தான் அம்மா கிட்ட ஸ்கூலில் நடந்த விஷயத்த பற்றியும் தான் அக்கா லூசி கிட்ட மனசு வருத்தப்பட்டு பேசின விஷயத்த பற்றியும் சொல்லி பெண் கல்வி எவ்வளோ முக்கியங்கிறத புரிய வச்சான். உடனே சோனா மனசு வருத்தப்பட்டு தான் பொண்ணுக்கிட்ட போயிட்டு, மீனா, இனிமே நான் உனக்கு இந்த மாதிரி கொடுமையை பண்ண மாட்டேன். நாளையிலேருந்து நீயும் தம்பி கூட ஸ்கூலுக்கு போகலாம். சோனா சொன்ன மாதிரி மறுநாள் காலையில் மீனாவையும் ராணாவையும் சேர்ந்து ஒன்றா ஸ்கூலுக்கு படிக்கிறதுக்காக அனுப்புனா. அன்னையிலேருந்து மீனாவோட வாழ்க்கையும் அவளுக்கு பிடிச்ச மாதிரி மாறிட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா பெண் குழந்தைங்களும் மீனா மாதிரியே படிக்கிறதுக்காக ஸ்கூலுக்கு வர ஆரம்பித்தாங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி நிறைய ஸ்டோரியை பார்க்கணும் அப்படின்னா
இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய வியூஸ் போகுது, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.